ஆப்பிள் அவங்களுடைய ஐஃபோன் 12 சீரீஸ்லேருந்து ஐஃபோன் பாக்ஸில் ஏர்பாட்ஸ் அதுக்கப்புறம் சார்ஜிங் அடாப்டர் இது ரெண்டையும் கட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. பட் ஆனால் சார்ஜிங் கேபிள் வந்து தருவாங்களாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது 90% கிட்டத்தட்ட கன்ஃபார்மே ஆயிடுச்சு. அஃபீஷியலாக சொல்லலை, பட் ஆனால் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை தொடர்ந்து ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் சாம்சங் சைட்லேருந்து ஒரு ரூமர் வருது. என்னென்னா சாம்சங்கும் அவங்களுடைய ஃப்யூச்சர் ஃபோனில் லைக் கேலக்ஸி S20 ப்ளஸ் S20 சீரீஸ்லேருந்து சார்ஜிங் அடாப்டர் வந்து பாக்ஸில் தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வதந்திகள் வந்துட்டுருக்கு. இப்படி சார்ஜிங் அடாப்டரை கட் பண்ணுறதுனால இதில் என்ன நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது, அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பெட்டரான சொல்யூஷன் இருக்கும், ஸோ கட் பண்ணுறதை விட வேறு பெட்டரான என்ன ஆப்ஷன் இருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் கம்ப்யூட்டர் கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சார்ஜிங் அடாப்டரை வந்து கட் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிராண்ட் சொல்கிற மாதிரி வேஸ்ட்டோட அமௌண்ட் வந்து கம்மியாகும். வேஸ்ட்னால் என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு சார்ஜர் இருக்கும் பொழுது நம்ம ஒரு புதுசாக ஒரு சார்ஜர் வாங்கும்பொழுது மேபி அந்த புது சார்ஜர்ஸ் யூஸ் பண்ணாமல் இருப்போம், அல்லது பழைய சார்ஜர்ஸ் யூஸ் பண்ணாமே வச்சுருந்து தூக்கி வீசுவோம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ அப்படி ரொம்ப நாள் டம்ப் பண்ணி வச்சுருந்து அதை தூக்கி போடுறதுக்கு நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறதே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பிராண்ட் சைட்லேருந்து வைக்கிற ஒரு சஜஷனாக இருக்குது, ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ உண்மையாலுமே கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயந்தான். நம்மக்கிட்ட ஆல்ரெடி சார்ஜர்ஸ் இருந்ததுன்னா வேஸ்ட்டோட அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணலாம். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ். இன்னொரு அட்வான்டேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய மொபைல் வாங்கும்பொழுது மொபைலுக்கான காஸ்டிங் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு மொபைலுக்கும் ஒவ்வொரு சார்ஜிங் அடாப்டர் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அந்த பர்டிகுலர் சார்ஜிங் அடாப்டரை வந்து நம்ம கட் பண்ணும் பொழுது அதோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் குறையுது, அதுக்கப்புறம் அதுக்கான பேக்கிங் சார்ஜஸ் அது மாதிரி விஷயங்களெல்லாம் குறையும். ஸோ ஆப்வியஸாக அந்த ஃபோனோட காஸ்ட் வந்து கம்மியாகும்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இது வந்து எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. உண்மையாலுமே பிராண்ட்ஸ் வந்து ஃபோனோட ஒரிஜினல் காஸ்ட்லேருந்து அந்த சார்ஜிங் அடாப்டரோட காஸ்ட்டை கம்மி பண்ணி எண்ட் யூசருக்கு கொடுப்பாங்களா, இல்லை இனிஷியலாக இருந்த மாதிரி ஃபிக்ஸ்டு அமௌண்ட் வச்சு தருவாங்களா அப்படிங்கிறது தெரில. எவ்வளோ பிராண்ட்ஸ் உண்மையாக நடந்துக்குங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. பட் ஆனால் ஸ்டில் இது ஒரு அட்வான்டேஜ், அவ்வளோதான். ஸோ அடுத்த ஒரு அட்வான்டேஜ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸ் வந்து இப்போ புதுசாக ஒருத்தங்க வந்து மொபைல் வாங்கும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு பர்டிகுலர் பிராண்ட்லேருந்து ஒரு சார்ஜஸ் தேவைப்படும். அந்த சார்ஜர் வேணும்னா கண்டிப்பாக அவங்க தனியாக வாங்கும்போது அதோட ப்ரைஸிங் கண்டிப்பாக பாக்ஸோட இன்க்ளூட் பண்ணும்பொழுது இருக்கிற ப்ரைஸிங்கை விட அதிகமாக தான் வச்சு விற்பாங்க. இதனால் பிராண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க செட் பண்ணதை விட அதிகமான மார்ஜின் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த சார்ஜிங் அடாப்டரை கட் பண்ணுறதுனால இருக்கிற அட்வான்டேஜஸ். ஸோ இதில் உங்களுக்கு எதுவும் ஒப்பீனியன்ஸ் இருந்துன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து டிஸ்அட்வான்டேஜஸ்க்கு வருவோம். டிஸ்அட்வான்டேஜஸ்னு பார்க்கும்பொழுது நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்க போகிறேன். குறிப்பாக இப்போ ஆப்பிள் எடுத்துக்குவோம். ஆப்பிள் ஃபோன் ஒன்று வாங்க போகிறேன். ஆப்பிள் வந்து ஏன் இந்த டிசிஷன் எடுத்தாங்கன்னு ஒரு சின்ன சர்வேமும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய பழைய கஸ்டமர்ஸ் கிட்டலாம் லைக் ஒரு ஃபீட்பேக் இது கேட்டிருந்தாங்களாம், ஒரு சர்வே எடுத்திருந்தாங்களாம். அந்த சர்வேஸில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ஐஃபோன்ஸ் யூசர்ஸ் எல்லோரும் அவங்களோட சார்ஜிங் அடாப்டர் அதுக்கப்புறம் ஏர்பாட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீட்பேக் கிடச்சிருக்கு சர்வே ரிசல்ட்ஸ்லேருந்து. ஸோ அதுவும் இந்த சார்ஜிங் அடாப்டரை வந்து கட் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு ஐஃபோன் யூஸராக வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் ஒரு ஐஃபோன் வாங்க போகிறேன்னா என்கிட்ட கண்டிப்பாக ஆப்வியஸாக ஒரு ஐஃபோன் சார்ஜர் இருந்திருக்க வாய்ப்பில்லை. நான் ஸ்டில் தனியாக தான் வாங்கணும். தனியாக வாங்கும்பொழுது ஆப்வியஸாக அதோட ப்ரைஸிங் நார்மலாக பாக்ஸில் வரதை விட அதிகமாக தான் இருக்கும். ஆல்ரெடி ஐஃபோன்ஸ் எல்லாமே ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தனியாக ஒரு டைம் பே பண்ணி ஒரு சார்ஜர் வாங்கும்பொழுது உண்மையாலுமே அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஃபீலிங்காக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து 500 ருபீஸ்க்கு வாங்கும்பொழுது ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அதே ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300 ருபீஸ்க்கு கொடுத்து டெலிவரி சார்ஜஸ் 50, அதாவது 350க்கு உங்களுக்கு கிடைச்சா கூட அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் அந்த ஒரு விஷயம் வந்து அந்த ஃப்ரீ ஷிப்பிங் அந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் மைண்டில் ரொம்பவே ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ அது கிடைக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ப்ராடக்டோட ப்ரைஸிங் கம்மியாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி. என்னடா ஒரு 40,000 50,000 போட்டு ஒரு ஃபோன் வாங்குகிறோம், ஒரு சார்ஜர் கூட ஃப்ரீயாக தர மாட்டேங்கிறானுங்க, இதுக்கு ஒரு 2,000 எக்ஸ்ட்ரா பே பண்ணுமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருந்துகிட்ருக்கும்.
ஸோ இது வந்து உண்மையாலுமே ஒரு பெரிய பெரிய டிஸ்அட்வான்டேஜ். குறிப்பாக ஃபஸ்ட் டைம் ஒரு பிராண்டுக்குள்ளே நுழையும் பொழுது எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு முக்கியமான இஷ்யூவாக இருக்கும். ஸோ பிராண்ட்ஸ் சொல்கிற முன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி அவங்கக்கிட்ட பழைய சார்ஜஸ் இருக்குது. ஸோ அந்த சார்ஜஸே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சார்ஜிங் அடாப்டர்ஸே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய பழைய ஃபோன் மாடல் பார்த்தீங்கன்னா மேபி ஒரு 3000 4000 mAh இருக்கும். அதை சார்ஜ் பண்ணால் ஒரு 15-18 வாட் சார்ஜர் கொடுத்துருக்கலாம். ஸோ இப்போ ரெட்மிக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 18 வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அடுத்த லெவல் நான் ஃபோன் வாங்கும்பொழுது என்னோடய பேட்ரி கெப்பாசிட்டி ஆப்வியஸாக மாறும். 5000 mAh பேட்ரி வரும். அதே 5000 mAh நான் ஸ்டில் ஒரு 15 வாட் சார்ஜர்லையோ 10 வாட் சார்ஜர்லையோ நான் சார்ஜ் பண்ணும்பொழுது எனக்கு இனிஷியலாக எனக்கு பழைய ஃபோன் 3 ஹவர்ஸில் சார்ஜ் ஆச்சுன்னா, நான் புதுசாக வாங்கின ஃபோன் வந்து ஸ்டில் ஒரு 4 ஹவர்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும் சார்ஜ் ஆகிறதுக்கு. ஸோ இது வந்து உண்மையாலுமே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ வந்து மோஸ்ட்டாக பிராண்ட் சேல் பண்ணும்பொழுது அவங்களோட யூனிக் செல்லிங் பாயிண்டில் வந்து ஆட் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம் ஃபாஸ்ட் சார்ஜிங். ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் பார்க்கும்பொழுது இப்போலாம் அசால்ட்டாக ஒரு 15000 பட்ஜெட் செக்மெண்ட் ஃபோன்லேயே 30 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங், 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அந்த மாதிரி விஷயம்லாம் வந்துருச்சு. ஸோ ஸ்டில் நம்ம வந்து ஒரு 15 வாட் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக தான் இருக்கும். ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தும் ஒரு சின்ன சார்ஜிங் பிரேக் இல்லாதனால நம்ம அதை யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா, சார்ஜிங் அடாப்டர் வந்து நம்ம தனியாக வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் பொழுது தேர்ட் பார்ட்டிஸ் வந்து நிறைய சார்ஜிங் அடாப்டர்ஸ் விற்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ ஆப்பிள் வந்து சார்ஜிங் அடாப்டர் விற்கிறாங்க. ஆப்பிளுக்கு சப்ஸ்டியூட்டாக, அதாவது ஆப்பிளுக்கு மாற்றாக அதே நேமில் ஆப்பிள் ஃபோன்ஸுக்காக ஒரு சில பிராண்ட்ஸ் வந்து புதுசாக ரைஸ் ஆகலாம். ஸோ அப்படி அவங்க சார்ஜஸ் வாங்கி யூஸ் பண்ணும் பொழுது மேபி அந்த சார்ஜிங்னால எதுவும் இஷ்யூ ஆகலாம் ஃபோன்ஸில். ஸோ அப்படி ஃபோன்ஸில் ப்ராப்ளம் ஆகும்பொழுது ஆப்பிள் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த சார்ஜிங் இஷ்யூக்கு வந்து அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வாரண்டியில் கிளைம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இது வந்து தேர்ட் பார்ட்டி சார்ஜஸ் யூஸ் பண்ணனால வந்த இஷ்யூ, அதனால் நாங்கள் கிளைம் பண்ண முடியாது, வாரண்டியில் சர்வீஸ் பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக 100% இருக்குது. தேர்ட் பார்ட்டி சார்ஜிங் அடாப்டர் பிராண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்பிள் வந்து உங்களுக்கு ஒரு $50 வந்து உங்களுக்கு சார்ஜிங் அடாப்டர் தராங்கன்னா இவங்க வந்து ஒரு $35 $40 அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் உங்களை வந்து மாற்றிடுவாங்க. ஸோ ப்ரைஸிங் கம்மியாக இருக்கிறதுனால ஆப்வியஸாக நம்மளுக்கு வந்து டக்குன்னு என்ன ஸ்ட்ரைக் ஆகும்னா, ஸோ இப்போதைக்கு நம்மகிட்ட இவ்வளோ தான் காசு இருக்குது, ஸோ அதனால் இந்த பிராண்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஸ்விட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஸ்விட்ச் ஆகும்பொழுது கண்டிப்பாக வாரண்டியில் நீங்கள் ஒரு பயங்கரமான ஒரு இஷ்யூவை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து டிஸ்அட்வான்டேஜில் ப்ரைஸ் கட்டு, அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். ப்ரைஸ் கட் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரியல்மி எடுத்துக்குவோம். ரியல்மி பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு இந்த 5 சீரியஸ் 6 சீரியஸ்லாம் பார்த்திங்கன்னா இனிஷியலாக ஒரு 10,000 பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் பண்ணாங்க. ஸோ இப்போது வந்து அவங்க சேம் அதே ஃபோனை தான் சார்ஜிங் பிரிக் இல்லாமே 10,000 சேல் பண்ணுவாங்க. ஸோ சார்ஜிங் பிரிக்கோடு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மேபி ஒரு 11,000 10,500 அது மாதிரி எவ்வளோ காஸ்ட் வேணால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆப்வியஸாக பிராண்ட்ஸ் வந்து வித் சார்ஜிங் பிரிக்கோடு இருக்கிற சார்ஜஸ் அப்படியே வச்சுக்கிட்டு அடிஷ்னலாக உங்களுக்கு சார்ஜிங் பிரிக்கான சார்ஜஸை ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஆப்வியஸாக அதிகமாக காஸ்ட் ஆகும். ஸோ 1000லேருந்து 2000 வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பிராண்ட்ஸ் முன்வைக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, என்கிட்ட பழைய சார்ஜஸ் இருக்குது, உங்கள்கிட்ட பழைய சார்ஜஸ் இருக்குல்ல, ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ என்கிட்ட பழைய ஃபோனும் இருக்குங்கிற பட்சத்தில் நான் சைமல்டேனியஸாக என்னோட புது ஃபோனையும் சார்ஜ் பண்ணணும், பழைய ஃபோனையும் சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ ஒரு சார்ஜரை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த டைமில் எனக்கு 2 சார்ஜிங் கேபிள் ஆப்வியஸாக தேவைப்படுது. ஸோ அந்த டைமில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ 1 by 1 தான் சார்ஜ் பண்ண முடியும். இதுவும் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் டிஸ்அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? இதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜஸ் வேறு எதுவும் இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சாம்சங் வந்து ஏன் ஆப்பிளை காப்பி பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக சொல்கிறேன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஹெட்ஃபோன் ஜாக்கை வந்து ஆப்பிள் ரிமூவ் பண்ணாங்க. ஸோ அதை வந்து சாம்சங் வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி நிறையா அட்வர்டைஸ் பண்ணி ப்ரமோஷன் தேடிக்கிட்டாங்க. ஸோ ஆஃப்டர் 1 or 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அதே தப்பை சாம்சங்கும் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்களோட ஃப்ளாக்ஷிப் ஃபோனில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹெட்ஃபோன் ஜாக்ஸை வந்து ரிமூவ் பண்ணாங்க. ஸோ அதை தாண்டி இப்போது அப்படியே ஒவ்வொரு பிராண்டுக்கும் அது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ OnePlus எடுத்துக்கிட்டிங்கன்னா OnePlusல ஹெட்ஃபோன் ஜாக்ஸை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பிளில் நாட்ச் வந்தது. ஸோ மற்ற ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸும் அந்த நாட்ச் எல்லாத்தையும் 1 by 1 ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போயும் நிறையா ஃபோன்ஸில் நாட்சஸோடு வந்திருக்கு.
ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் ஆப்பிளிருந்து காப்பி பண்ணுறாங்க, அது எல்லா பிராண்ட்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அதே மாதிரி இதுவும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. குறிப்பாக சாம்சங் வந்து காப்பி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சாம்சங் இதை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக குறிப்பாக முன்னாடியே பண்ணாங்கன்னா லைக் ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்மில் சாம்சங் வந்து இதை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய சேல் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து கண்டிப்பாக தோணும் அந்த ஃப்ரீ ஷிப்பிங் மேட்ரு மாதிரி தான். ஸோ தனியாக ஒரு ப்ராடக்டை வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கும் பொழுது அது வந்து அவங்க லைக் ஒரு பெயின் மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எதுக்காக எக்ஸ்ட்ராவாக கொடுத்து வாங்கணும் அந்த மாதிரி ஒரு தாட் வரும். நீங்கள் அதே பாக்ஸோடு இன்க்ளூட் பண்ணிட்டு தனியாக எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் வச்சு விற்றா கூட அவ்வளோ அவங்களுக்கு அந்த இது ஃபீல் ஆகாது. பட் ஆனால் தனித்தனியாக பிரித்து வைக்கும்பொழுது கண்டிப்பாக அப்படி தோணும். ஸோ சாம்சங் ஒன்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை தொடர்ந்து மற்ற பிராண்டுகளும் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. எக்ஸாம்பிள் OnePlus, Realme, Redmi யார் வேணால் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது ஒரு ஒன் ஆஃப் த மோஸ்ட் பிக்கெஸ்ட் டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொன்னோன்னா இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நிறையா பிராண்ட்ஸ் வந்து மொபைலோட இயர்ஃபோன்ஸும் கொடுத்துட்ருந்தாங்க. அப்போது ரெட்மி வந்தாங்க, இயர்ஃபோன்ஸ் கட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணி அந்த இயர்ஃபோன் கல்ச்சரே ஃபுல்லாக முடிஞ்சது. ஸோ இப்போ வர ஃபோன்ஸில் மோஸ்ட்டாக எந்த ஃபோன்ஸ்லேயுமே இயர்ஃபோன்ஸ் பாக்ஸில் வரதே இல்லை. ஸோ அதே மாதிரி இதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக நானும் என் ஃப்ரெண்டு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா, ஃபோன் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது இப்போ வந்து ஒரு Realme 6 வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அதோட விலை பார்த்தீங்கன்னா 14,000 ஸோ அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா 14,000 உங்களுக்கு சேலில் இருக்கும். பட் ஆனால் டூரிங் பர்ச்சேஸ் அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த ஃபோனோட சார்ஜிங் அடாப்டரை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறது லைக் ஃபோன் ப்ளஸ் சார்ஜிங் அடாப்டர் சேர்த்து 14,000 இருக்கும். ஸோ அந்த சார்ஜிங் அடாப்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 rupeesனு வச்சுக்கோங்க. ஸோ அந்த சார்ஜிங் அடாப்டர் உண்மையாலுமே உங்களுக்கு தேவையில்லை, ஆல்ரெடி நீங்கள் ஒரு சார்ஜிங் அடாப்டர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் லைக் 2 ப்ராடக்ட்ஸ்லேருந்து ஒரு ப்ராடக்டை டெலீட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன். ஸோ அப்படி டெலீட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு ஃபோன் மட்டும் இருக்கும், அதோட காஸ்ட் 13,000. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சைக்கலாஜிக்கலாக பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோன் ஒரு 14,000 சொல்லிட்டு எனக்கு சார்ஜர் இல்லாமல் இருந்தால் 13,000 சொல்லும்பொழுது அது கேட்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே சமயம் ஃபோன் 14,000 சார்ஜர் அடாப்டர் வந்து தனியாக 1,000 15,000 அப்படின்னு சொல்லும்பொழுது, அல்லது ஃபோன் 13,000 சார்ஜிங் அடாப்டர் 1,000 ஸோ மொத்தமாக 14,000 சொல்லும் பொழுதும் அது கொஞ்சம் கேட்குறதுக்கு வந்து வியர்டாக இருக்கும். என்னடா சார்ஜிங் அடாப்டர் தனியாக வாங்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே தாட் வரும். ஸோ அதுக்கு தான் என்ன ஒரு இதுனா, ஃபோனும் ப்ளஸ் சார்ஜிங் அடாப்டர் சேர்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ யார் யாருக்கு வந்து சார்ஜிங் அடாப்டர் வேணாமோ அவங்க வந்து அவங்களோட ஆப்ஷனில் கொடுத்துருங்க. அவங்க வேணும்னா ஆட் பண்ணிக்கிட்டும், வேணான்னா ரிமூவ் பண்ணிக்கிட்டும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஷிப்பிங் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதே சமயம் அப்படி ஷிப்பிங் பண்ணுறதுலையும் சப்போஸ் நீங்கள் கேட்கலாம், பாக்ஸ் வந்து ஆல்ரெடி ப்ரீ டிசைன்டு அப்படின்லாம் சொல்லலாம். பட் ஆனால் நீங்கள் சார்ஜிங் அடாப்டர் தனியாக வைக்கும்பொழுது அதுக்காக ஒரு பாக்ஸ் தருவீங்களா? ஸோ அதோட தனியாக இன்க்ளூட் பண்ணி கொடுங்க. தட்ஸ் ஆல், சிம்பிளான சொல்யூஷன் தான். ஸோ இதுதான் சார்ஜிங் அடாப்டர் கட் பண்ணுறதுக்கான சொல்யூஷனாக நான் பார்க்குறேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எதுவும் இதை விட பெட்டரான ஆப்ஷன் இல்லை உங்களுக்கு எதுவும் ஆப்ஷன் தோணுது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் பெட்டரான ஆப்ஷன் இருந்தால் அதை பற்றியும் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, பிடிக்கலன்னா தம்ஸ் டவுன் கொடுங்க. முக்கியமாக ஏன் பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன மாதிரி இன்னும் நிறைய டாபிக்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களோட ஃபீட்பேக் தான் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். கேட்ச் யூ கைஸ் இன் தி நெக்ஸ்ட் ஒன். பீஸ்.